ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கரம் மசாலா கிச்சன். நம்ம கரம் மசாலா கிச்சனில் சாஃப்டான கேக் நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயே எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்மஸ்க்கு வீட்லேயே நீங்கள் சுலபமாக இந்த கேக் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. நம்ம வீடியோ பார்க்குற அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆந்திரா ஸ்டைலில் செய்யக்கூடிய சிக்கன் மசாலா ஃப்ரை எப்படி பண்ணுறங்கிற வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ வாங்க கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரைக்கப் பால் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அரை கப்புங்கிறது கரெக்டாக 60 மில்லி இருந்ததுங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட பாலில் சூடு இருக்கக்கூடாது. 100 பட்டர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது ஃப்ரிட்ஜ்லேருந்து நம்ம வெளியில் எடுத்து வச்சா நம்மளுக்கு அப்படியே மெல்ட் ஆகும். நம்ம அடுப்பில் வச்சு மெல்ட் பண்ணக்கூடாதுங்க. கேக்கு நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. 2 முட்டை, வெண்ணிலா எசன்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது விருப்பப்பட்டால் இல்லை உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கேக்குக்கு சேர்த்தாலும் சேர்க்கலனாலும் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கூட, அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. அது என்கிட்ட இருந்ததுனால தான் நான் சேர்க்குறேன். 3/4 கப்பு வந்து நம்ம ஜீனி வந்து எடுத்து வச்சுருக்கோம். 3/4 கப்புங்கிறது வந்து கரெக்டாக 120 மில்லி இருந்ததுங்க. இது நல்லா மிக்சியில் நைஸாக ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. மைதா மாவு வந்து அதே மாதிரி நம்ம 120 மில்லி தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கப்பு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3/4 கப்பு தான் வரும். ஆப்ப சோடா உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன், பேக்கிங் பவுட்ரு வந்து 1.5 ஸ்பூன், இந்த ஸ்பூனால் நம்ம 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கொக்கோ பவுடர் வந்து 1 ஸ்பூன். சீனியை தவிர இந்த 4 பொருளையும் நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா கட்டிலாம் நம்மளுக்கு இருக்கும், அதனால் சலிச்சு எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும் கேக்குக்கு. சீனியை மட்டும் மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டி வந்து ஒரு 3 ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் சுல்தானாஸ் அப்படிங்கிற அந்த சாக்லேட் ஃப்ளேவருக்காக வேண்டி பசங்களுக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. சாக்லேட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி தான் நான் சேர்க்குறேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு 10லேருந்து ஒரு 20 முந்திரி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ, என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சு நீங்கள் செய்யுங்க. முந்திரியே இல்லை, வெறும் கேக் மட்டும் செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதெல்லாம் சும்மா நம்ம அலங்கரிக்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம சேர்க்குறது, மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. நிறைய பேர்னால வந்து இந்த மாதிரி நட்ஸ்லாம் வாங்கி போட்டு கேக் வந்து செய்யறதுக்கு முடியாது. ஆனால் கேக் செய்ய அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளா விருப்பப்பட்டு இதெல்லாம் சேர்க்கறத தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. இதில் எந்த பொருளுமே நம்ம போடாமல் நம்ம கேக்கு கூட செய்யலாம். எந்த ஒரு நட்ஸும் சேர்க்காம கூட செய்யலாம். கேக்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ மாவு எல்லாத்தையும் நம்ம சலிச்சிக்கலாம். மைதா மாவு ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கோம். அப்புறம் பேக்கிங் பவுடர், ஆப்ப சோடா உப்பு, கொக்கோ பவுடர், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல சலிச்சதுக்கப்புறம் பார்த்தா நம்மளுக்கு சின்ன சின்ன கட்டியாக இருக்குது. அதை நம்ம இந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா அழுத்தி விட்டு திருப்பி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சீனியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. 100 பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்சியில் நைஸாக நம்ம பவுட்ரு பண்ண சீனியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கலந்து விட விட நம்மளுக்கு க்ரீமியாக நம்மளுக்கு வருங்க. அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கை விடாமல் நீங்கள் நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கலந்தால் போதும். கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டு விட்டு நீங்கள் கிளறினீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா ஒரு க்ரீமாக இது வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. ஹேண்ட் மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கலந்தாலே போதும், உங்களுக்கு க்ரீமியாக வந்துடும். இது கையால் நம்ம இது செய்யறதுனால நம்மளுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க இது கலந்து விடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சிங்க. ஆனால் நம்மளுக்கு இன்னும் க்ரீமியாக நல்லா வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு குட்டி டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். பூண்டு வந்து சுட்டு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன பலன் கிடைக்கிது அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். தினமும் நம்ம வெறும் வயிற்றில் வந்து பூண்டு வந்து சுட்டு சாப்பிட்டா நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கெட்ட நீர், அப்புறம் கொழுப்பு, இது எல்லாமே நம்மளுக்கு கரைச்சிடுங்க. அப்புறம் கொழுப்போட அளவையும் சீராக வைக்குங்க. சளி தொல்லையும் நம்மளுக்கு இருக்காது. இரத்த நாளங்களில் இருக்கிற அடப்பு பிரச்சனைகள் எதுவுமே நம்மளுக்கு இருக்காதுங்க. உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். கேஸ் பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சன் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக வந்துருச்சு நம்மளுக்கு. எனக்கு ஒரு 10 நிமிஷமே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கை வலிக்கவே நான் விட்டு தான் நான் கிளறினேன் நான். அதனால் 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த பவுட்ரு எல்லாத்தையும் நம்ம சலிச்ச பவுட்ரு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ பால் சேர்த்துக்கலாம். 2 முட்டை, வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக நம்ம சேர்க்க தேவையில்லை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க.
நம்மளுக்கு இது கலந்து விடக்குள்ள நம்மளுக்கு தெரிஞ்சா மாதிரி நம்மளுக்கு தெரியும். அது வந்து ஒன்றுமே இல்லைங்க. நம்ம பால் சேர்க்கறதுனால அது தெரிஞ்சா மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இது எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்து வந்தால் போதும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டா போதுங்க. ரொம்ப நேரம் நம்ம இது கலந்து விட தேவையில்ல. எல்லாமே நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம சுல்தானாஸுங்கிற அந்த சாக்லேட் ஃப்ளேவர் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இது ஒரு வாட்டி திரும்பியும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கேக் செய்கிற அந்த மோடில் வந்து நம்ம கொஞ்சமாக பட்டராவது இல்லைன்னா நெய்யாவது சேர்த்துக்கோங்க. நான் நெய் தான் சேர்க்குறேன். இது நல்லா எல்லா பக்கமும் நம்மளுக்கு நெய் வந்து அப்ளை ஆகணும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம மைதா மாவு எடுத்து எல்லா பக்கமும் நல்லா சேர்ற மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இதில் இருக்கிற ஈரப்பசை நம்மளுக்கு இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் எண்ணெய் சேர்த்து பண்ணியா கூட அதில் நம்மளுக்கு ஈரப்பசை இருக்கக்கூடாது. இந்த ஓரங்கள்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்ய தேவையில்ல. பட்டர் ஷீட் இல்லாதவங்களுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கீழே தட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இதில் ஒட்டி இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கோங்க. நம்ம அடியில் இந்த மாதிரி முந்திரி சேர்த்து நம்ம மேலே வந்து கேக் மாவு வந்து சேர்த்தோம் அப்படின்ட்டா நம்மளுக்கு மேலே வந்து நம்மளுக்கு முந்திரியோடு சேர்த்து கிடைக்குங்க. அதனால தான் அடியில் வந்து இந்த மாதிரி நம்ம சேர்க்குறது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கேக் மாவு வந்து இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா இந்த 2-3 தடவை இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு எல்லா பக்கமும் நல்லா சேர்ந்து வரும். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நம்ம கல் உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கல் உப்பு வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நான் அடிக்கடி வந்து கேக் செய்வேங்க. என்கிட்ட வந்து ஓவன்லாம் கிடையாது. நான் வந்து குக்கரில் தான் பசங்களுக்கு கேக் வேணால் செஞ்சு கொடுப்பேன். அதனால் அடிக்கடி செஞ்சதுனால தான் இது நிறம் மாதிரி இருக்குது. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அதுக்குன்னு நான் வெளியில் வந்து பசங்களுக்கு கேக் வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். எப்பயாவது ஒரு டைம் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கேக் அந்த மாதிரி வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது வாங்கி கொடுப்பேன். ஆனால் அடிக்கடி வந்து இந்த மாதிரி வந்து பிள்ளைங்க வந்து கேக் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் நான் வீட்டிலே தான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ இதுக்கு மேலே வந்து சும்மா ஏதாவது ஒரு கடாய் வந்து நம்ம வச்சுக்கலாம். இது வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு காரணம் நான் அடிக்கடி வீட்டில் வந்து கேக் செஞ்சதுனால தான். இப்போ கரெக்டாக வந்து நம்ம இதை லெவல் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ மூடியில் நம்ம வெயிட்டும் நம்ம போடக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம பெல்ட்டும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ குக்கரை வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு இது சூடு ஏறி வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பு வேகமாக வச்சு இதை அப்படியே மூடி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா நம்மளுக்கு உப்பு வந்து சூடு ஏறி வரணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா நம்மளுக்கு உப்பு சூடேறி வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த கேக்கை வந்து இந்த டைமில் உள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பார்த்து கவனமாக பார்த்து வைங்க. நம்மளுக்கு இந்த குக்கரில் வந்து இந்த மோடு வந்து ஒட்டக்கூடாது. இந்த ஓரங்களில் நம்மளுக்கு ஒட்டி வரக்கூடாதுங்க. குக்கர் மூடி போட்டு 45 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இது வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கேக் வந்து வெந்து வருங்க. இப்போ எனக்கு ஒரு 45 நிமிஷம் தான் ஆச்சு. குக்கர் வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கேக் வந்து வெந்து வந்திருக்குது. இப்போ எப்படி வெந்துச்சுன்னு நம்ம பார்க்குறதுக்கு நான் ஒரு கத்தியை தான் உள்ளே விட்டு நான் பார்க்குறேன். நம்மளுக்கு ஒட்டாமல் வந்தால் நம்மளுக்கு கேக் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ இது குக்கர்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 1 மணி நேரத்துக்காவது நம்மளுக்கு இந்த கேக் வந்து நல்லா ஆறி வரணுங்க. நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க 1 மணி நேரத்துக்கு அப்புறம்னா நல்லா நம்மளுக்கு ஆறி வந்துடுச்சு. இப்போ இந்த ஓரங்களில் இந்த மாதிரி கத்தியால் ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து தட்டையில் போடக்குள்ள ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு லைட்டாக இந்த எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டால் தான் உங்களுக்கு கேக் வந்து சுலபமாக வருங்க. இப்போ நல்லா தட்டி விட்டுட்டோம். உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குங்க நம்மளுடைய கேக் வந்து. அங்கங்கே கருப்பாக இருக்கிறது வந்து நம்ம சாக்லேட் சேர்த்தது தான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ இது கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கரம் மசாலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.